குறைக்காம, மலச்சிக்கலை கட்டுப்படுத்தாம, அதை ஃப்ரீ பண்ணாம காஃப் எப்படி குறையும்? ஸோ அதனால பேசிக் திங் இதுதான். ஸோ அப்ப சத்து எதுல வருதுன்னா, நம்ம ஜீரண ஆற்றல் மென்மேலும் மென்மேலும் அதிகரிக்கும் போதுதான் அது இருக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய சத்துக்கள் சரியாக பிரித்து எடுக்கப்படுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்ப நம்ம சத்தா இருக்கிறோமா அப்படின்றதான் பார்க்கணுமே தவிர, உணவுல என்ன சத்து இருக்குன்னு நம்ம தேடி தேடி சாப்பிட்டு அஜீரணத்தை வர வச்சுக்கிறோம். அஜீரணத்துடைய தொடர்ச்சி தான் சளியுடைய தொடர்ச்சி தான் இருமல், இருமலுடைய தொடர்ச்சி தான் ஆஸ்மா, இளைப்பு போன்ற எல்லா விதமான கிரானிக் ப்ராப்ளம்ஸ்க்குமே காரணம். சரி, இப்ப நம்ம நைட்டு என்ன ஃபுட்டு சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நைட்டு ஸ்டீம்டு இட்லி இஸ் த பெஸ்ட் ஃபுட். அது கூட புதினா சட்னி, அதே மாதிரி கார்லிக் பிக்கல் வச்சுக்கலாம், ஸோ டொமேட்டோ சட்னி வச்சுக்கலாம், கொரியாண்டர் சட்னி, கரி லீஃப் சட்னி, இந்த மாதிரி நல்ல